முக்கியமான அடுத்த அட்வென்ச்சர் இது வந்து இந்த பீக்கு பார்க்கு. ஒரே கூட்டமாக இருக்குது. டைமிங் எப்போ போட்டிருக்கேன்? ஸோ டைமிங் வந்து சாட்டர்டே சண்டே 8:30 to 5, மண்டே டு ஃப்ரைடே 10 AM to 5 PM. அங்கே நிறுத்துட்டான், நமக்கு தெரியாது. ஸோ இங்கே ஒரு பார்க்கிங் இருக்குது, மேலே ஒரு பார்க்கிங் இருக்குது. நம்ம டிராஃபிக் ஏற்ற மாதிரி நம்ம பார்க்கிங் போட்டுக்கலாம். டிக்கெட் கவுண்டர். ஜி 2 அடல்ட் ஒரு கிட். ஸோ இது வந்து பீக்கு பார்க்குக்கு வந்திருக்கோம். ஸோ அடல்ட்டுக்கு வந்து 300, கிட்ஸுக்கு வந்து 200 சார்ஜ் பண்ணுறாங்க. இதில் என்னென்ன எக்ஸ்ட்ரா சொன்னாங்க? நாட் இன்க்ளூடடு. ஒரு 2-3 ரைட்ஸ் வந்து காஸ்ட் வந்து நாட் இன்க்ளூடட் சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பே பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும். சரி, உள்ளே என்னென்ன இருக்குதுன்னு வாங்க பார்ப்போம். Different types of hen. Polished chicken. Monday badiya. Adu paru. என்னடா இது? Japanese chicken. American white silky. கோழி இருக்கா? Turkey. What is this? That's turkey. Turkey. This. Ashika. I'll coming Ashika. So இந்த மாதிரி இந்த குட்டி ரைட்ஸுக்கெல்லாம் வந்து they are charging separately. தனியான சார்ஜ். குட்டி குதிரை, அது ஏதோ பேர் சொல்லுவாங்க இங்கிலீஷில், போனியா ஏதோ சொல்லுவாங்க. ஃபிஷ் ஃபீடிங். சரி வாங்க. போனி ரைட். ஸோ இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுறாங்க. குதிரை வந்து குட்டி சைஸில் இருக்குது, க்யூட்டாக இருக்குது. எவ்வளோ? ஸோ ஸ்வான்ஸ் இருக்குது, டக்ஸ் இருக்குது, சைபீரியன் ஹஸ்கி இருக்குது. ஸோ டிஃப்ரெண்ட் ப்ரீட்ஸை நீங்கள் பார்க்கலாம். நல்லா இருக்குது. போய் வாத்தை கை பிடிச்சா பிடிச்சிக்கு போ. உள்ளே போய் பாரு, போ. கையை விட்டுறாத, கடிச்சிடும். ஆமா, வித்தியாசமா இருக்கு. அது நடக்கிறதே பாரு, வித்தியாசமா இருக்கு. இங்க பாரு. எடுத்து கொடுங்க. Don't be afraid. Don't be afraid. Give. It will eat. கிட்ட வந்து கொடு. வேணாமா, தண்ணி குடிக்க போயிருக்கு. வா, உன் சைஸ்க்கு ஒரு குட்டி ஆடு இருக்கு, அங்கே கொடுக்கலாம். வா, எடுத்துட்டு வா. இந்தா எடுத்துட்டு வா. Sheep is there. அங்கே இருக்கு பாருலாம். வெயிட், don't give, wait. ஹாப்பி. அதுக்கு மேலே தரோம். அதெல்லாம் கொடுக்கூடாது, அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதெல்லாம் சாப்பிடாது. இங்கே பாரு, எங்கே உட்காந்துருக்காங்க பாருலாம். ஸோ இந்த மாதிரி கோட்டு ஃபீடு கூப்பிட்றாங்க பாரு, ஓடு.
அவங்க பாட்டி கூப்பிட்றாங்க பாரு, ஓடு. குடு குடு குடு, சாப்பிட்றத குடு. நீங்க எப்படா வந்தீங்க? நீ குடிக்கிற மம்மி, நீ குடிக்கிற மம்மி, நீங்க கொடு. டச் பண்ணு, ஒன்றும் பண்ணாது. என்னடா இது இவ்வளோ குட்டியா இருக்கு? என்கிட்ட கூட என்கிட்ட உடச்சுக்க. அப்பா கை கடிக்குது. பாடுறா எவ்வளோன்னு கேளு. எவ்வளோ ஜி? 100க்கு 2ங்களா? ஓ, எவ்வளோ நேரம் ஜி? 15 மினிட்ஸா? போடா. அந்த டிக்கெட்ல டேய் கையில் கடிச்சுதாடா, காட்டுறா கையை. பல்லு எதாவது இறங்குச்சா? கை காட்டு, இதுக்கும் பார்த்துக்கிறோம். எல்லாம் பட்டா மாடல். வாங்க கையில் வரணும்னா தெரியலம்மா அது. அம்மா அது காட்டு வரும். பட் ஒரு மாற்றி மாற்றி பட் எப்படி வரும்? பட் வரும் நடக்கும். கையை ஓப்பன் பண்ணிட்டு வரலையா? தூங்குறீங்களா? எது ஆட்டிக்க வாங்க வா. வண்டியா வண்டியா இங்க அது கையை தான் தெரியுது. உனக்கு கண்ணி நேரம் தெரியல. ஏன் எப்போ மாத்திரம் கையை தெரியுது? பயப்படாது பயப்படாது. எனக்கும் தெரியல. கை கை ஒண்ணு எதுக்கு கை கை தெரியல. உனக்கு சோறு வச்சுக்க. சோறு கையை கையை கையில்
சாப்பாடு கை வைக்குது. கையால கை வைக்காத. பயப்படாதமா. கை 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 கை. பயப்படாத ஸ்ரீ. கை அதுக்கிட்ட அதுக்கிட்ட கை. பயப்படாத. நீ அப்ப வரல. இருமா பாரு. நான் வந்து. கேடி. அச்சி வாடா. கை நீட்டு பாரு. அப்படியே. போலாமா? இங்க. கை கட்டு வரும் அதுவே வந்து எடுத்துக்கும். பயப்படாத. இந்தா நீ ஃபிட் பண்றியா? கொடு. வரும் பாரு உங்ககிட்ட வரும் பாரு. சந்தோஷமா? பயப்படாதம்மா. நாங்கள் காட்டுங்க குடிங்க, குடிச்சாதான் வரும், இல்லைன்னா வரமாட்டேங்குது. என்னாச்சு, மூஞ்சில் அடிச்சிருச்சா? சரி. அப்படியே போ. ஆமா இல்ல அங்க இருந்து பேசு. ஒரு நீட்டான ஒரு ஃபிஷ் அக்வாரியம். நீ கொஞ்சம் வழி விட்டுருங்க, அப்படி போயிடும். தெரியலையே. பீக்கு பார்க்கில் வந்து ரொம்ப க்ரௌடடாக இருந்தால் பேர்ட்ஸ்லாம் ஆக்டிவாக இருக்க மாட்டேங்குது. பாவம் அனிமல்ஸ்லாம் ரொம்ப டயர்டாக தான் படுத்துருக்கு. ஸோ காலைல சீக்கிரமாக வந்துட்டிங்கன்னா பேர்ட்ஸ் அனிமல்ஸ் எல்லாம் ஆக்டிவாக இருக்குது. நல்லா ஃபீட்லாம் கொடுக்கலாம். நான் கை நிறைய ஃபீடு வச்சுமே ஒரு புறா வந்து கூட சாப்பிடல. அதான் கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. அடிச்சு பிடிச்சி ஒரு புறாவை பிடிச்சி ஒரு ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துட்டோம். அடுத்தது வந்து என்ன காட்டுங்க. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, மணி 3ஆவது. இந்த ஹுட்டிலாம் போட்டிருந்தேன், ஸ்வெட்டர்லாம் போட்டிருந்தேன். எனக்கு இப்போ வேர்க்குது. கிளைமேட் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகுது. பயங்கரமான வெயில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்லா வெயில் ஆரம்பிச்சிச்சு. காலையில் இருந்த அந்த பனி குளிர் வந்து இப்போ இல்லை. நல்ல ஒரு மாடரேட்டான மிதமான வெயில். பட் இந்த குளிருக்கு அந்த வெயில் நல்லா இருக்கும். குட்.